2016 APRILLA ஒரு 8 years old ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பிராண்ட் நியூவாக வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காரு. 10,000ல ரெடி பண்ணியிருக்காரு. என்ன பண்ணி சொல்லிருங்கண்ணா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்கே கஸ்டம்ஸ். இது பார்த்தீங்கன்னா 2016 மாடலு APRILLA SR 150. இது வந்து என்னோட ஃப்ரெண்டோடைய கிருஷ்ணாவுடைய ஸ்கூட்ரு. அவர் ரெகுலராக இதை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இது வந்து என்கிட்ட ஒரு ஜென்ரல் சர்வீஸ்க்காக வந்துச்சு. ஜஸ்ட் லைக் ஆயில் சேஞ்சும் ஃபோர்க்கு கம்ப்ளைண்ட் இருந்தது, ஓடோமீட்ரு ஒர்க் ஆகலை. நான் பார்த்தேன், சரி ஓகே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு APRILLA வேறு என் இமேஜினேஷனில் போனோன்ட்டு ஒரு ஐடியா இருந்தது. அதனால் இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா உன் வண்டியை கொடு, நான் 2 daysல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவருக்கு அல்வா கொடுத்துட்டு அவருக்கு ஒரு ஸ்பேர் பைக்கை கொடுத்துட்டு நான் என் டேஸ்ட் என் இமேஜினேஷன் என்ன இருந்ததோ எல்லாத்தையும் இந்த வண்டியில் இறக்கிட்டேன். பில்ல அவர் தலையில் போட்டுட்டேன். சரி, ஹாப்பி. இப்போ இதில் வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கு? இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஜென்ரல் சர்வீஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸு, பிரேக் ஷூ,